காய்ச்சல், இரும்பல், ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு சளி, இந்த மாதிரி தொந்தரவு எல்லாமே இப்போ இந்த ஒரு சீசனில் ரொம்ப அதிகமாக இருக்கும் இல்லைங்களா. இப்போது நமக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் வின்டர் சீசன், பனிக்காலமும் மழை காலமும் வரும். இந்த கட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய இந்த தொற்று வியாதிகள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வியாதிகள் அதிகரிக்குது. இந்த மாதிரி தருணங்களில் நம்ம கொஞ்சம் கொரோனா காலத்தில் என்ன செஞ்சோன்றது நீங்கள் பாருங்கள். இந்த பாட்டி வைத்தியம்னு சொல்லுவாங்க இல்லையா, கை வைத்தியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போது நம்மளை மாற்றி அமைச்சிக்கணும். ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி ஒரு இது பார்த்திங்கன்னா நமக்கு மழை காலம்னாலும் சரி, கோடை காலம்னாலும் சரி, ஒவ்வொரு நோய்கள் நமக்கு வர ஆரம்பிக்குது. மழை காலத்தில் பார்த்திங்கன்னா மலேரியா, டெங்கு காய்ச்சல் வரும். கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா சின்னம்மை, பெரியம்மை, தட்டம்மை எல்லாம் வரும். ஸோ இதிலிருந்து நம்மளை எப்படி விடுபடணும் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உடம்புல சில தோஷங்கள் இருக்கும், எதிர்ப்பு சக்திகள் குறைவாக இருக்கும். நம்மளுடைய உடல் ஒவ்வொருத்தருடைய உடலும் பார்த்திங்கன்னா இந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்கள் ஆகிய இந்த உடம்புல கூட சில குறைகள், ஏற்றத்தாழ்வு இருக்கும். அதுதான் நம்ம பிரகிருத்தின்னு சொல்லுவாங்க, தோஷங்கள்னு சொல்லுவாங்க. இதை நம்மளுடைய ஒரு நாடியை வச்சு பரிசோதனை செஞ்சு ஆயுர்வேத மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ரொம்ப எளிமையான முறையில் வேகமாக ஜுரமோ, சளியோ, இரும்பலோ, காய்ச்சல் எல்லாமே கட்டுப்படுத்துறது மட்டும் கிடையாது, உங்களுடைய எதிர்ப்பு சக்தியை நீங்கள் அதிகரிக்கலாம். இது சில நாட்கள் நீங்கள் ஓப்பியாவே மருந்து எடுத்து குணப்படுத்த முடியும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனிமேல் வரக்கூடிய காலத்தில் ஒரு காய்ச்சல், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள், வயதானவர்கள், எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்க, சக்கரை வியாதி இருக்கிறவங்க, சர்க்கரையை கட்டுப்படுத்த முடியாமல் கஷ்டப்படுறவங்க, எடை அதிகமாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். இவங்க எல்லாருமே இந்த நோயால் ரொம்ப தீவிரமாக பாதிக்கப்படுறாங்க. ஒரு தொடர்ந்து வேலை செய்ய முடியாத கஷ்டத்துக்கு உட்படுறாங்க. அதனால உங்கள் உடம்பு நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ வேணாலும் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதனால் இந்த ஜுரம், காய்ச்சல், இரும்பல், சளி, சில நேரத்தில் வயிற்றுப்போக்கு, வாந்தி, உணவு அஜீரணம், சில நேரங்களில் நமக்கு உணவு செரிமானம் ஆகாமல் போகிறது, இது அத்தனையுமே இன்னைக்கு நம்ம ஒரு எளிமையாக புறநோயாளிகள் வழியாகவே ஒரு மருந்துகள் மூலமாகவே ஆயுர்வேதத்தில் நம்மளால் இயற்கை வைத்தியத்தை ஒன்று சேர வச்சு சிகிச்சைகள் கொடுத்து நல்ல தீர்வு கொடுக்க முடியும். அதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள்.